ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, நான் உங்கள் நிஷா பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம எதை பற்றி வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, காய்ச்சல் இருமல் சளிக்கான ஒரு நல்ல சூப்பரான கஷாயங்க. இந்த கஷாயத்தை பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் எல்லாத்துக்குமே காய்ச்சல் சளி இருக்கும்போது இந்த கஷாயத்தை நாங்கள் யூஸ் பண்ணோம். இந்த கஷாயம் எப்படி செய்யணும் பார்த்திங்கன்னா, ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு அரை டம்ளர் ஆனோடனே இந்த கஷாயத்தை குடிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், வடிகட்டி. இந்த கஷாயத்தை எப்படி செய்யணும் அளவு எல்லாமே இந்த வீடியோக்குள்ளே கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கஷாயம் பார்த்திங்கன்னா ஒரு நபருக்கான அளவு தான் நான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. நீங்களும் இந்த கஷாயத்தை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவங்களுக்கும் இந்த கஷாயம் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். வாங்க இப்போ இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கஷாயம் எப்படி செய்கிறதுன்னு வீட்டிலே செய்யலான்னு பார்க்கலாம். ஆனால் அந்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயங்க, இன்னும் நம்ம நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ இந்த வீடியோக்குள்ளே போகலாம்.